KS Roaster Farm Instagram and YouTubeல இவங்களுடைய சேவல் பத்தின அப்டேட்ஸ் வந்து ரெகுலரா போட்டுட்டு இருக்காங்க. சோ அவங்களுடைய Instagram YouTube லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கிறேன். கண்டிப்பா ஃபாலோ பண்ணிக்கோங்க. சோ வெல்கம் பேக் டு Tamilan Poultry Farm. நான் உங்கள் நவீன். இந்த வீடியோல நம்ம பண்ணையில விற்பனைக்கு அவைலபிளா இருக்கக்கூடிய சேவல்கள் ஒன் பை ஒன்னா பார்க்கலாங்க. சோ இந்த வீடியோல நம்ம பார்க்கக்கூடிய சேவல்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா 1 வயசு டு 1.5 வயசு இது மாதிரியான ஏஜ்ல இருக்கக்கூடியது தான். சோ நீங்க தாராளமா வந்து பாத்தீங்கன்னா ப்ரீடிங்க்கும் யூஸ் பண்ணலாம், கட்டுக்கும் வந்து பாத்தீங்கன்னா எடுத்துட்டு போகலாம். சோ எல்லாமே மேக்கோலியா ஒண்ணுக்கு ஒரு மாசம் வந்து பாத்தீங்கன்னா கட்டுத்தரை போட்டு ரெடி பண்ணி இருக்கக்கூடிய சேவல்கள் தாங்க. ஸோ நம்ம வந்து கட்டுக்கு அதாவது சண்டைக்கு அப்படின்றதுக்கு வந்து கொடுக்குறது கிடையாது. மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா ஃபீமேல்ஸுக்கு மட்டும் தான் கொடுக்குறோம். ஸோ நம்மகிட்ட எடுத்துகிட்டு போய் பழக்கி அவங்க அடுத்த கட்டம் வந்து பார்த்திங்கன்னா வேணால் யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா மெயினாக ப்ரீடிங் அப்படின்ற ஒரு பர்பஸுக்கு மட்டும் தான் நல்ல சேவல்கள், நல்ல வாட்டமான சேவல்கள், லட்சணமான சேவல்கள் கொடுத்துட்ருக்கோம். ஸோ முதல் சேவல் இப்போ நீங்கள் டிஸ்பிளேல பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மயில் தாங்க. ஸோ நெஞ்சில் மட்டும் அந்த ஜல்லி பொங்கலை வந்துருக்கும். ஸோ கால் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் கால், உச்சி பூவில் வந்துருக்குங்க. ஸோ இந்த சேவலுடைய உடம்பு தரம் நல்ல பெரிய உருவத்தில் இருக்குது, நல்ல ஏற்ற காலில் இருக்குது. ஸோ உடம்பு வந்து பார்த்திங்கன்னா சாலிடாக 4 கிலோ கம்மி இல்லாமல் இருக்குங்க. சேவலுடைய உடம்பு நல்ல பெருவட்டிலே இருக்கக்கூடிய ஒரு சேவலுங்க. ஸோ வாலினுடைய அடர்த்தியும் நல்லா இருக்குது, ஃபுல் ஃபினிஷிங்கில் இருக்குது. சேவல் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் ஃபினிஷிங்கில் இருக்குது, எந்த ஒரு குறையும் இல்லாமல் இருக்குது. ஸோ அதை முள் வந்து பார்த்திங்கன்னா வந்துருக்குங்க. ஸோ இதுக்கு ஒரு 1.5 வயசு 1.5 வயசு 1.5 to 1.5 வயசே இருக்கும். ஸோ நல்ல சாலிடாக இருக்குது. நீங்கள் டேரெக்டாக எடுத்துக்கொண்டு போய் வந்து பார்த்திங்கன்னா ஃபீமேலுக்கே யூஸ் பண்ணலாங்க. ஸோ அடுத்து 2வது சேவல் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த செங்கருப்புங்க. இந்த செங்கருப்பு வந்து பார்த்திங்கன்னா முன்ன பார்த்த சேவலை காட்டிலும் நல்ல ஹைட்டு, அதாவது ஏத்தம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பெருவட்டான ஏத்தம். உடம்பு அகலம் வந்து பார்த்திங்கன்னா இருக்காது, நார்மலான உடம்பு அகலம் இருக்கும். பட் ஆனால் உடம்பு அகலம்னா முன்னாடி இருந்த மயிலை காட்டிலும் அகலம் இருக்காது. பட் ஆனால் நார்மலான கோழிகளோட நல்ல பெருவட்டான கோழியை தாங்க. ஸோ நல்ல டைட் உடம்போடு இருக்கக்கூடியது. இதுவும் எடை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3.5 3.25 4 இது இந்த ரேஞ்சில் இருக்குங்க சாலிடாக. ஸோ இதுக்கு வயசும் வந்து பார்த்திங்கன்னா 1 to 1.5 வயசு இதுக்குள்ளே இருக்குங்க. ஸோ இது வந்து உச்சிப்பூவில் அமைஞ்சிருக்கக்கூடிய மஞ்சள் பச்சை காலில் வந்துருக்குங்க. உச்சிப்பூவில் இருக்கக்கூடிய செங்கருப்பு. ஸோ நல்லா ஃபுல் செங்கருப்பு. இது வந்து 2வது சேவல் விற்பனைக்கு அவைலபிளாக இருக்கக்கூடியது. ஸோ வேணுங்கிறவங்க எடுத்துக்கலாம். நம்மளுடைய லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல். நம்ம ஊரில் இருந்து எல்லா ஊர்களுக்கும் டிரான்ஸ்போர்ட்டும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ டிரான்ஸ்போர்ட்டேஷன் வேணும் அப்படின்னாலும் உங்களுக்கு எந்த சேவல் வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிங்க அப்படின்ற பட்சத்தில் டிரான்ஸ்போர்ட்டோட சேர்த்து அந்த சேவலோட அமௌண்ட் எவ்வளோ வருது அப்படின்றத நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணிடுவோங்க. டிஸ்பிளேல நம்பர் இருக்குது. 3வது சேவல் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மயிலுங்க, நெஞ்சு கருப்பு மயிலுங்க. ஸோ நல்ல மத்து கொண்டையில் நல்ல முக ஆக்ரோஷம் பாருங்கள், முக ரோஷம் பாருங்கள், நல்லா இந்த கண்ணோட நல்லா சூப்பராக இருக்கக்கூடிய மத்து கொண்ட மயில். ஸோ கால் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சக்காலும் பச்சைக்காலும் கலந்த மாதிரி இருக்கும். ஏஜ் வந்து பார்த்திங்கன்னா 1.5 வயசு ஆகுதுங்க. நல்ல ஏத்தம், நல்ல நெஞ்சு அகலம், நல்ல பெருவெட்டு. ஸோ ப்ரீடிங்க்கு தாராளமாக இதை யூஸ் பண்ணலாம். எடை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 கிலோ உடம்பு இருக்குங்க. ஸோ கட்டுக்கும் யூஸ் பண்ணலாம். 1 மாதம் வந்து பார்த்திங்கன்னா கட்டுத்தரைக்கும் போட்டிருக்கு. ஸோ நம்ம கட்டு சண்டை அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கேரண்டி தரது கிடையாது. அதுக்கோசம் நம்ம சண்டை வச்சு காட்டியும் வீடியோ கோழிகள் வந்து பார்த்திங்கன்னா விற்பனை பண்ணுறது கிடையாது. நல்ல பெருவட்டான உருவத்தில் நல்ல பெருவட்டான கோழிகள் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துட்ருக்கோம். அந்த வகையில் 3வது சேவல் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த நெஞ்சு கருப்பு மயிலுங்க. ஸோ வால் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக நார்மலான வால் தான் வந்திருக்கும், விசிறி வால் கிடையாது. வால் வந்து பார்த்திங்கன்னா நார்மலான வால் தாங்க வந்திருக்கு. ஸோ இது வந்து 3வது சேவல். 4வது சேவல் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த ரவுடி பொங்கல் இருக்கக்கூடிய இந்த நெஞ்சு கருப்பு மயிலுங்க. ஸோ வெடிவால் வந்திருக்கு பின்னாடி. ஸோ வால் வந்து பார்த்திங்கன்னா வெடிவாலில் வந்திருக்கு. நெஞ்சு கருப்பு மயில் உச்சிப்பூவில் வந்திருக்குங்க. ஸோ இதுக்கு கால் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சக்கால். இதுக்கும் வயசு வந்து பார்த்திங்கன்னா 1.5 வயசு. இதுவும் எடை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3.25 4 இது மாதிரியான இதில் இருக்கும். வயசு 1.5 வயசு ஆகுதுங்க. ஸோ நல்ல ஏத்தம், நல்ல பெருவட்டான உடம்பு, நிற்கிற வாட்டம் உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும். ஸோ நல்ல பெருவட்டான உடம்புல நல்ல ரவுடி பொங்கல் நல்லா சூப்பராக வெடிவாலில் வந்திருக்கக்கூடிய மயில். இது வந்து 4வது சேவல் விற்பனைக்கு அவைலபிளாக இருக்கிறது. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நான் காட்டின 4மே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மாதமாக கட்டுத்தரை போட்டு ரெடி பண்ணியிருக்கிறது தாங்க. ஸோ நீங்கள் வந்து எந்த கட்டுக்கும் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னா போகலாம், இல்லை ப்ரீடிங் யூஸ் பண்ணோம் அப்படின்னாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த 5வது இது வந்து உச்சிப்பூ கருமயில், எண்ணெய் கருப்பு மயில் அப்படின்னே கூட சொல்லலாம். நல்லா மேலே எண்ணெய் போட்டு பாலிஷ் பண்ண மாதிரி நல்லா ஷைனிங்காக இருக்கும். ஸோ எண்ணெய் கருப்பு மயிலுங்க. ஸோ இது வந்து 5வது சேவல். ஸோ இதுக்கு ஏஜ் வந்து பார்த்திங்கன்னா இது 1 வயசு தான் இருக்கும். ஸோ கிட்டத்தட்ட இது ஒரு பட்டா ஸ்டேஜ் தான் இருக்கும். முன்ன காமிச்ச எல்லாத்த விட இதுக்கு வந்து வயசு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மி தாங்க. ஸோ நல்லா ஷைனிங்காக நல்ல நெல் இருக்கக்கூடியது. எடை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3.5 கிலோ உடம்புல இருக்குங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா 5வது சேவல் விற்பனைக்கு அவைலபிளாக இருக்கக்கூடியதுங்க. ஸோ இது வேணும் அப்படின்னாலும் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்கலாம். உங்களுக்கு என்ன கலர் பிடிச்சிருக்கோ அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ அதை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா 6வது சேவல் அப்படின்றதுங்க. இதுவும் ஒரு மயில் தாங்க. ஸோ இது நல்ல பெருவட்டான உடம்பு, ப்ரீடிங் இப்போ யூஸ் பண்ணக்கூடியது. ஸோ இதுவும் இப்போ கட்டுத்தரையில் தாங்க இருக்குது. ஸோ என்ன மேலே கொண்டை வந்து மத்து கொண்டை. ஸோ கொண்டையும் தாடியும் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக நீங்கள் ஷேப் பண்ணுற மாதிரி இருக்கும். கால் வந்து நல்ல கருங்காலுங்க. நல்ல காலுடைய தடிமன் பாருங்கள், நல்ல ஊக்கமாக பெருவட்டாக இருக்கக்கூடியது. ஒரு 3.25 கிலோ 4 கிலோ இது மாதிரியான உடம்புல இருக்கக்கூடிய ஒரு மயில் சேவல் இதுங்க. ஸோ ப்ரீடிங் யூஸ் பண்ணக்கூடிய சேவல்கள். ஸோ இது வேணும் அப்படின்னாலும் எடுத்துக்கலாங்க. ஸோ இது எடுத்திங்கன்னா தாடியும் மேலே கொண்டையும் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக பாலிஷ் பண்ணி விட்டு நீங்கள் வந்து ஃபீமேலுக்கு நிறுத்திட்டீங்க அப்படின்ற பட்சத்தில் நல்ல சாலிடான சிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எடுக்கலாம். நல்ல ஃபீமேல் உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்ற பட்சத்துலங்க. ஸோ இந்த மாதிரி பெரிய உருவத்தில் எடுத்து நீங்கள் சிக்ஸ் உடைக்கும் போது நல்ல
குஞ்சுகள் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பெருவட்டான குஞ்சுகள், நல்ல ஆக்டிவான குஞ்சுகள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இது வந்து ப்ரீடிங் யூஸ் பண்ணக்கூடிய மயிலுங்க. ஸோ இது வந்து 6வது சேவல், நம்ம இப்போ இந்த வீடியோவில் காட்டுற 6வது சேவலுங்க. ஸோ இந்த மயிலை தொடர்ந்து அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு செங்கீரி இருக்குங்க. ஸோ செங்கீரி அது வந்து பார்த்திங்கன்னா ஏஜ் வந்து கொஞ்சம் கம்மி தான். ஸோ அதுக்கு வந்து ஒரு வயசுக்குள்ளே தாங்க இருக்கும். ஸோ இப்போ கட்டுத்தரை போடணும். உடம்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2.5 கிலோ உடம்பு தான் இருக்குது. ஸோ அது வந்து பட்ஜெட் வந்து கொஞ்சம் கம்மியான பட்ஜெட் தான் வரும். சுண்ணாம்பு காதில் இருக்குது, அது ரொம்ப ரொம்ப ஒரு ப்ளஸ்ஸுங்க. ஸோ சுண்ணாம்பு காதில் இருக்கக்கூடிய ஒரு செங்கீரி மஞ்சக்கால் மத்து கொண்டையில் அமைஞ்சிருக்குங்க. ஸோ இதனுடைய ப்ரைஸ் வந்து கம்மியாக தான் வரும். மற்றதை கம்பேர் பண்ண மற்றதெல்லாம் வந்து கொஞ்சம் ஃபேன்சி ப்ரைஸாக தான் வரும். ஏன்னா ஹெவி சைஸ்னால் பெருவட்டான உடம்புல இருக்கிறதுனால இது கொஞ்சம் உடம்பு கம்மி அப்படின்றதுனால இதை வாங்கி ஒரு மாதம் ரெடி பண்ணணும். ஸோ இது ப்ரைஸ் கொஞ்சம் கம்மியாக தாங்க வரும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து பண்ணிக்கோங்க.